ஸோ ஆல்மோஸ்ட் இவங்க முடிக்கிற ஸ்டேஜ் வந்தாச்சு. ஓகேவா? ஸோ நமக்கு ஆயில் நல்லா திரண்டு வருது. இதுக்கு மேலே நமக்கு ஆயில் வேண்டாம். நம்ம பட்டர் எல்லாம் நிறையவே சேர்த்துருக்கோமா. ஸோ கொலஸ்ட்ரால் கொஞ்சம் நம்ம இது பண்ணிக்கலாம். அதிகமாக ஆயில் வதங்குற மாதிரி குக் பண்ண வேண்டாங்க, அது நமக்கு ரொம்பவே டேஞ்சர். ஸோ நான் இவ்வளோ தான். ஸோ நமக்கு இதோட குவான்டிட்டி போதும். ஸோ கஸ்தூரி மேத்தியை கொஞ்சம் கை வச்சு நல்லா இப்படி இந்த மாதிரி செஞ்சுக்கோங்க. அந்த மாதிரி செய்யும்போது அப்படியே தூணாப்பில் எப்படி சூப்பராக இருக்கா? இந்த மாதிரி தான் கஸ்தூரி மேத்தி எப்போ எடுத்தாலும் இப்படி கொஞ்சோண்டு இப்படி மசாஜ் பண்ணுற மாதிரி கொடுத்துக்கோங்க. கொடுத்துட்டு ஃபைனலாக அப்படி தூவி எடுத்துக்கோங்க. ஸோ பக்காவா